சென்னை அப்படியே தலைகீழாக கவிழ்த்து போட்ட மாதிரி இருந்துச்சு மழை வெள்ளத்தால். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வருதுன்னொடனே நிறைய பேர் வந்து ஆஹா இவன் ஒரு ஊப்பிடா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நாங்கள் வேணான்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல. நீங்கள் பாட்டு கமெண்ட் பண்ணிகிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வீடியோ முழுசாக பார்த்துட்டு பேசுங்க. சென்னையில் ஏன் அடிக்கடி வெள்ளம்ங்கிறது ஏற்படுது, அதை தவிர்க்க முடியுமா, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, அதோடைய காரணங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக அலச போகிறோம். ஆனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பிக்யூபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது மாதிரி என்னோடய அம்மா வந்து வேளச்சேரியில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டப்போ நிறைய பேர் வந்து பல மெசேஜை வந்து அனுப்பிச்சிருந்தீங்க, நிறைய கான்டாக்ட்ஸ் நம்பர் அனுப்பியிருந்தீங்க, தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க. சென்னை தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்து கூட கால் பண்ணி என்ன மாதிரியான சூழல் இருக்குது, எந்த மாதிரி உதவிகள் தேவைன்னு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. அதில் நிறைய பேருடைய கால்ஸ் வந்து எடுக்க முடியல, எடுத்து பேசினாலும் சரியாக கனெக்ட் ஆகாத மாதிரியான ஒரு நெட்வொர்க் இஷ்யூஸ் தான் அப்போலாம் இருந்துச்சு. ஆனால் அப்படிப்பட்ட சூழல்லையும் பல பேருடைய உதவிங்கிறது என்னால் மறக்கவே முடியாது. குறிப்பாக வந்து திருவண்ணாமலையை சார்ந்த திருநாவுக்கரசு தம்பிக்கு வந்து மிக்க நன்றி. அவர் தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தார், அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருந்தார். அவங்களும் அங்கங்கேருந்து கால் பண்ணி எப்படிலாம் ஹெல்ப் பண்ண முடியும்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எப்படியோ தடுமாறி நேரடியாகவே அங்கே போய் அம்மாவை வந்து ஒரு போட் வச்சு சேஃபாக கூட்டிகிட்டு வந்துட்டோம். தேங்க்யூ ஸோ மச் பிக்யூபர்ஸ். இப்போது நாம் சென்னை வெள்ளத்துக்கான முழு வரலாறையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் எண்டுலேருந்து டிசம்பர் முடிகிற வரைக்கும் சென்னை எப்போவுமே ஒரு பீதியில் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படா பெரிய அளவுக்கு மழை பெய்ய போகுது, எப்படா பெரிய அளவுக்கு வெள்ளம் வரப்போகுது, அதுலேருந்து எப்படா தப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த நாட்களில் ஒவ்வொரு சென்னை வாசிகளுடைய ஒரே பயமாக இருக்கும். அந்த பயத்தோடு தான் அந்த நாட்கள் ஒவ்வொன்றையுமே கடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் சென்னையில் மட்டும் இவ்வளோ வெள்ளம்ங்கிறது ஒவ்வொரு வருஷமும் ஏற்படுது? அதுக்கான காரணம் என்ன? அதுக்கான பதிலை ஒரே வரியில் சொல்லணும்னா, இப்போ இருக்கிற சென்னைங்கிறது ஒரு பெரிய வாட்டர் டேங்க் மேலே கட்டப்பட்ட ஒரு பெரிய நகரம். அதுதான் காரணம். எஸ், அவ்வளவு வாட்டர் பாடிஸை அழிச்சிட்டு தான் நம்ம சென்னை அப்படிங்கிற ஒரு நகரத்தையே உருவாக்கி வச்சுருக்கோம். அதனால தான் ஒவ்வொரு முறையும் நம்மளை சுற்றி ஒரு பெரு வெள்ளம்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. சென்னைங்கிறது சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த பூர்வீக மக்களையும் தாண்டி பல ஊர்களில் இருந்து இங்கே வந்து குடியேறின மக்களை கொண்ட ஒரு பெருநகரம். இந்த சென்னை நகரத்துக்கு தமிழகத்துடைய ஒவ்வொரு மூலையிலிருந்தும், ஏன் இந்தியாவுடைய ஒவ்வொரு எல்லையிலிருந்தும் புதிய வாழ்க்கையை தொடங்க, தொலைத்த வாழ்க்கையை மறுபடியும் தேடன்னு ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து குவிஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி குவியக்கூடிய மக்களுடைய ஓட்டத்தால் தான் சென்னை எப்பவுமே உறங்காமல் இயங்கிக்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் அப்படி குவியக்கூடிய மக்களுக்காக இங்கே உருவாக்கப்படக்கூடிய குடியிருப்புகள் பல நீர்நிலைகளை அழிச்சுக்கிட்டு தான் உருவாக்கப்படுது. அதே சமயத்தில் சரியான பிளானிங்கே இல்லாமல் உருவாக்கப்படுது. அதுதான் எப்பவுமே இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாக இருக்குது. இது இன்னைக்கு நேற்று இல்லை, இந்தியா விடுதலை அடைகிறதுக்கு முன்னாடியில இருந்தே நடக்கக்கூடிய ஒன்று. இன்னைக்கு இருக்கக்கூடிய டி நகர் இருக்குல்ல, அது ஒரு பெரிய ஏரியை அழிச்சிட்டு உருவாக்கப்பட்ட ஒன்று தான். அந்த ஏரிக்கு பேர் லாங் டேங்க். அதோடைய நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருந்துச்சு, அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருந்துச்சு. அப்போ அதோட ஆழம் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பெரிய லாங் டேங்க் தான் அப்போ இருந்த சென்னையுடைய பார்டரையே டிசைட் பண்ணியிருக்கு. அந்த பார்டருக்கு அந்த பக்கமா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான் அப்போ இருந்த மேப்புங்கிறது பதிவு செய்யுது. ஆனால் இன்னைக்கு அது எல்லாமே கூட சென்னைக்கு உட்பட்ட பகுதியாக மாறிடுச்சு. இவ்வளவு பெரிய வாட்டர் டேங்க் அழிக்கப்பட்டப்பவும் மீதி இருந்த நுங்கம்பாக்கம் ஏரியும் காணாமல் போயிருச்சு. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் வள்ளுவர் கோட்டம் இருக்குல்ல, அந்த வள்ளுவர் கோட்டம் தப்பி பிழைச்ச அந்த நுங்கம்பாக்கம் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு. வெறும் வள்ளுவர் கோட்டம் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்புகளும் அதே ஏரி பகுதியில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. போரூர் பக்கம் போனீங்கன்னா போரூர் ஏரியா பார்க்கலாம், பெரிய ஏரியா கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதை விட பெருசாக இருந்துச்சு அந்த ஏரி. இப்போ அந்த ஏரியுடைய பகுதிகளெலாம் அழிக்கப்பட்டு தான் ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரியான கட்டமைப்புகள்லாம் அங்கே உருவாக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி வேளச்சேரியிலையுமே ஒரு பெரிய ஏரிங்கிறது இருந்துச்சு, அதுக்கு வேளச்சேரி ஏரின்னு தான் பேர். அவ்வளோ பெரிய ஏரியை அழிச்சிட்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேளச்சேரி அப்படிங்கிற சென்னையுடைய முக்கியமான ஏரியாங்கிறதே உருவாக்கப்பட்டிருக்கு. ஏரியை அழிச்சு இப்படி ஏரியாக்களாக உருவாக்குறதோட விளைவு தான் நாம் இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்தில் இருந்த சென்னைங்கிறது ஜார்ஜ் கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதுக்கப்புறமா சென்னைங்கிறது மனுஷன் வளர்ற மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. சென்னைக்கு மிக அருகில்னு நம்ம வேலூர் பார்டர்கிட்டயே கிட்டத்தட்ட போக ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளவு தூரம் சென்னை ஏன் வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னா, சென்னையுடைய பாப்புலேஷனுங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
அவ்வளவு பாப்புலேஷனுக்கு தேவையான குடியிருப்புகளை உருவாக்க வேண்டியது அவசியமான ஒன்று தான். ஆனால் அந்த அவசியத்துக்கு ஏற்ற மாதிரி குடியிருப்புகள் உருவாக்கப்படுதா அப்படிங்கிறதான் பெரிய அளவுக்கான கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மாதிரியான ஏரியாலாம் சென்னையில் எப்படி உருவாகுதுன்னா, பொதுவாக அந்த மாதிரியான வாட்டர் பாடிஸ்லாம் ட்ரையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அங்கே வீடுகள் கட்டப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்படுது. அந்த வீடுகளுக்கெல்லாம் கொஞ்ச காலத்திலேயே பட்டாக்களும் வழங்கப்படுது. இப்படி ஆக்கிரமிப்பு செய்யப்படுதில்ல, அது எதுவுமே முறையான ஒரு லே அவுட்டோட ஆக்கிரமிப்பு செய்யப்படுதில்லை. அங்கங்கே எங்கெங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் குடியிருப்புகள்ங்கிறது உருவாக்கப்படுது. இப்படி உருவாகக்கூடிய அந்த குடியிருப்புகள் பட்டாக்கள் வழங்கப்படும் போது கொஞ்ச காலத்திலேயே அது ஒரு ஏரியாவாக மாறிடுது. இப்படி தண்ணி ட்ரையான வாட்டர் பாடிஸ் மட்டும் இல்லை, தண்ணி இருக்கக்கூடிய வாட்டர் பாடிஸில் கூட வேணுக்குன்னே அதில் ரப்பிஷ் எல்லாம் கொட்டி அது ஒரு குளமோ குட்டையோ இருந்த இடம் அப்படிங்கிற சுவடே தெரியாமல் மாற்றி அதுக்கு பட்டாவை போட்டு அதில் லேண்டுகளை ஆக்கிரமிப்பு செய்யறதுங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி தானாகவே உருவாக்கப்படக்கூடிய குடியிருப்புகளில் மழைநீர் வடிகாலோ இல்லைன்னா சீவேஜ் வாட்டருக்கான டிஸ்போசல் மெத்தடோ சரியாக உருவாக்கவே பட்டிருக்காது. ஏனோ தானோன்னு எக்கு தப்பாக தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அதில் வாட்டர் சரியாக போகிறதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அது குதிரை கொம்பாக தான் இருக்கும். ஏன்னா அதை செயல்படுத்தி பார்க்கறது பெரிய சவாலான ஒன்றா இருக்கும். இப்படி தானாகவே உருவாக்கக்கூடிய ஏரியா மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டே என்ன பண்ணுதுன்னா, மக்களுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குறது, பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஹாஸ்பிட்டல் மாதிரியான விஷயங்களை கட்டுறதுக்கு ஏரியில தான் முதல்ல கை வைக்கிறாங்க. அதில் கட்டப்படக்கூடிய இந்த கட்டுமானங்களுக்கு சுற்றி குடியிருப்புகளையும் அவங்க உருவாக்குறாங்க. அதில் ஓரளவுக்கு ப்ராப்பர் பிளானிங்கிறது செய்யப்பட்டாலும் மழைநீர் வருங்காலத்தில் வரும், அதுக்கேற்ற மாதிரியான சிஸ்டத்தை உருவாக்கணுங்கிற ஒரு தொலைநோக்கோட இந்த குடியிருப்புகள் உருவாக்கப்படுறதே இல்லை. முன்னாடியும் உருவாக்கப்படலை, இப்போவும் உருவாக்கப்படுறதும் இல்லை. சென்னையில் எந்த அளவுக்கு வாட்டர் பாடிஸ் இருந்துச்சு, அதில் எதெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுச்சு, எப்படிலாம் ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்கோம், அதே மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரியில் தண்ணீர் நிரம்பிருச்சுன்னா சென்னைக்கு பெரிய அளவுக்கு ஆபத்துங்கிறது எப்படி ஏற்படுதுங்கிறத பற்றி டீட்டெயிலாக செம்பரம்பாக்கம் ஏரியை பற்றிய வீடியோவில் நம்ம தெளிவாக போட்டிருந்தோம். அங்கே போனீங்கன்னா இந்த என்க்ரோச்மெண்ட்டுங்கிறது எந்த மாதிரியான நடந்திருக்குங்கிற புரிதலுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஏரியெல்லாம் ஆக்குப்பை பண்ணி நம்ம ஏரியாக்களை உருவாக்கினப்போ அதில் சரியான வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை நம்ம உருவாக்காமல் விட்டதுடைய விளைவு தான் அக்குமுலேட் ஆகி இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வெள்ளமாக பிரச்சனையாக நிற்கிது. சென்னைக்கு வெள்ளம்ங்கிறது புதுசு கிடையாது. சென்னை மெட்ராஸாக இருந்த காலகட்டத்தில் இருந்தே சென்னையில் வெள்ள பாதிப்புங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஹிஸ்டாரிக்கலாக பதிவான வெள்ள காலகட்டத்தை நம்ம எடுத்தாலே 1800க்கு மேலே போயிடுவோம். நம்ம அந்த அளவுக்கு சென்னையில் வெள்ள பாதிப்புங்கிறது தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனால் சமீப காலமாக தான் அதோடைய பாதிப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒன்று, இயற்கையான மாற்றம்ங்கிறது ஒரு காரணம். மழைப்பொழிவுங்கிறது முன்னாடி இருந்த அளவை விட இப்போ சமீப காலங்களில் கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடைக்குது. அதை தாண்டி அப்படி வரக்கூடிய மழைப்பொழிவை தேக்கி வச்சு அதை சரியாக வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கான சிஸ்டத்தையும் நம்ம உருவாக்கி வைக்கணும். ஆனால் இப்படி ஒவ்வொரு முறையும் வெள்ள பாதிப்பு ஏற்படும் போதோ வரலாற்றில் முதல் முறையாக இவ்வளவு பெரிய மழைப்பொழிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு, அதனால தான் இந்த அளவுக்கு பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்குன்னு ஒவ்வொருத்தருமே சொல்லுவாங்க. அந்த டைமில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் 47 வருடங்களுக்கு பிறகு 1976க்கு அப்புறமா இப்போ தான் இவ்வளவு அதிகமான மழைப்பொழிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொல்கிறதா நமக்கு நியூஸுங்கிறது வருது. அந்த அளவுக்கான மழைப்பொழிவு இருக்கா? உண்மையிலேயே 47 இயர்ஸுக்கு அப்புறமான மழைப்பொழிவை தான் சென்னை சந்திச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். சென்னையில் ஒரே நாளில் 200+ mm அளவுக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது நுங்கம்பாக்கம் கேட்ச்மெண்ட்டில் மட்டும் 3 வாட்டி 2000க்கு அப்புறமான காலகட்டத்தில் நடந்திருக்கு. 2015 நடந்திருக்கு, அதுக்கப்புறம் 2021 நடந்திருக்கு, இப்போ 2023 நடந்திருக்கு. 2015 ஏற்பட்ட மழைப்பொழிவை விட 2023 நுங்கம்பாக்கம் கேட்ச்மெண்ட்ல மட்டும் 73 mm அளவுக்கு நமக்கு குறைவான அளவுக்கு தான் மழைப்பொழிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு ஒரு நாள்ல. அதே சமயத்தில் 2021 நம்ம கணக்கு பண்ணோம்னா 100 mm அளவுக்கு நமக்கு அதிகமான மழைப்பொழிவுங்கிறது இந்த வாட்டி ஏற்பட்டிருக்கு ஒரு நாள்ல. 2021 நமக்கு பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்புங்கிறது ஏற்படலை. அங்கங்கே வாட்டர் லாகிங்கிறது இருந்துச்சு, அது போயிடுச்சு. ஏன்னா 100 mm அளவுக்கு குறைவான மழைப்பொழிவு இருந்ததால நம்ம அதுலேருந்து தப்பிச்சிட்டோம். அதே மாதிரி நம்மளுடைய வெதர்மன் பிரதீப் அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டார். சென்னையில் ஏற்பட்ட முக்கிய வெள்ளங்களில் எந்த அளவுக்கு மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றின ஒரு குறிப்பை அதில் பதிவு செய்கிறார். அதில் 1996லையும் 1985லையும் தான் ரொம்ப பெரிய அளவுக்கு நமக்கு சென்னையில் மழைப்பொழிவும் வெள்ளமும் ஏற்பட்டிருக்கு.
அந்த அளவுக்கான ஒரு மழைப்பொழிவுங்கிறது மறுபடியும் சென்னையில் நடந்துச்சுன்னா 2015 2023 தூசிக்கு சமானம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தின ஒரு வெள்ளம்ங்கிறது அதுதான் அப்படிங்கிறதையும் அவர் இதில் பதிவு செய்கிறார். அதாவது 1976க்கு அப்புறமா 47 வருஷத்துக்கு அப்புறமா வந்த பெருமழை இது அப்படின்னு நம்மளால எடுத்துக்க முடியாது. 2015க்கு அளவுக்கு இந்த வருஷமும் 2023லையும் நமக்கு மழைப்பொழிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் கூடுதலாக நமக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். அவ்வளவு பெரிய கேப்ல ஏற்பட்ட ஒரு மழைப்பொழிவுங்கிறது இது கிடையாது. சரி, 2015 ஏற்பட்ட வெள்ளத்தையும் 2023 ஏற்பட்ட வெள்ளத்தையும் நம்ம ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா பல பேர் அப்படி பார்க்கக்கூடாது, பார்க்க முடியாது அப்படிங்கிற கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. பிரதீப் அவர்கள் அப்படி ஒரு கருத்தை தான் தன்னுடைய போஸ்ட்ல போடுறாரு. 2015 ஏற்பட்ட மழைப்பொழிவுங்கிறது வேற, 2023 ஏற்பட்ட மழைப்பொழிவுங்கிறது வேற. நமக்கு ரொம்ப அருகாமையில் சைக்ளோன் இருந்துச்சு, ரொம்ப நேரம் இருந்துச்சு, அதிகமான மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே நவம்பர் மாசத்திலேயே நமக்கு நல்ல மழைப்பொழிவு ஏற்பட்டு நிலம்ங்கிறது நல்லா ஊறி இருந்துச்சு. அதனால அவ்வளவு தண்ணியை நிலத்தால தாங்க முடியாம வெள்ள பாதிப்புங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். இவங்களுடைய கருத்துக்களை வச்சு பார்க்கும்போது 2015 2023 நம்மளால ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது. சரி, ஆனால் 2015 நமக்கு அனுபவங்கிறதே பெரிய அளவுக்கு இல்லை. திடீர் வெள்ளமாக நமக்கு 1996க்கு அப்புறமா ஏற்பட்ட ஒரு பெரிய வெள்ளத்தை நம்ம பார்த்ததால நம்மளால சரியாக அதை ஹேண்டில் பண்ண முடியல. ஆனால் அதே சமயத்தில் 2015 கிடைச்ச அனுபவத்தை வச்சு 2023 ஏற்பட்ட இந்த வெள்ளத்தை தவிர்த்திருக்கலாம்னு ஒரு சில பேரும், தவிர்த்துட்டோன்னு ஒரு சில பேரும் சொல்றாங்க. இதுல எது உண்மை? இந்த 2023 ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். ஏன்னா அந்த அளவுக்கு மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு. 2015 கிடைச்ச அனுபவத்தை வச்சு நம்ம ஓரளவுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸையும் மழைநீர் வடிகால்களையும் தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். இது ஒரு மழையை தாங்கும், ஒரு பெருமழையை தாங்கும். ஆனால் வெள்ள பாதிப்பு ஏற்படுற அளவுக்கான மழைப்பொழிவை தாங்குற அளவுக்கு இன்னும் அது தயாராகலை அப்படிங்கிறது தான் நடைமுறை உண்மையா இருக்கு. ஏன்னா நவம்பர் மாசத்துல ஏற்பட்ட மழைப்பொழிவு அப்பெல்லாம் இந்த மழைநீர் வடிகால்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துச்சு. சென்னையில பெரிய அளவுக்கு தண்ணீர் தேங்காம அது பார்த்துக்குச்சு. ஏன் இந்த பெருவெள்ள பாதிப்புல கூட இந்த மழைநீர் வடிகால்கள்லாம் வேலை செஞ்சது? எங்க வேலை செஞ்சது? மெயின் ரோட்ல மட்டும்தான் வேலை செஞ்சது. நானே வேலைச்சேரிக்கு எப்படியாவது அம்மாவை போய் காப்பாற்றணும் அப்படின்னு யோசிச்சப்போ சத்தியமா எப்படி போய் சேர போறேன் அப்படின்னே எனக்கு தெரியல. எங்க பார்த்தாலும் தண்ணி நிற்க போகுது அப்படிங்கிறத, ஏன்னா 2015 ஃப்ளட் தான் கண்ணு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அப்படிதான் இருக்குங்கிற நம்பிக்கையோட தான் நான் வண்டியை எடுத்தேன். ஆனால் 2015 இருந்த சூழலுங்கிறது இல்லை. மெயின் ரோடு எல்லாம் கிளியராக இருக்குது, ஈஸியாக வேளச்சேரிக்கு போய் சேர முடிஞ்சது. ஆனால் அதே சமயத்தில் மெயின் ரோடு தவிர்த்து மற்ற ஏரியாக்களில் வெள்ள பாதிப்புங்கிறது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அங்கேருந்த நீர்லாம் வடியாமல் முட்டி அளவுக்கு, நெஞ்சளவுக்கு, ஏன் கழுத்தளவுக்கு தண்ணீர்லாம் தேங்க ஆரம்பிச்சது. அவ்வளவு தண்ணீர்ல இருந்து மக்களை மீட்டெடுக்கிறதே பெரிய விஷயமா மாற ஆரம்பிச்சது. இந்த மழைநீர் வடிகால் திட்டம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசு இல்லையா 21 காலகட்டத்தில் கால்வாய்களை எல்லாம் அகலப்படுத்தினாங்க, ஏரிகளை எல்லாம் தூர்வாரினாங்க. இது எல்லாம் கூட இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகளை குறைச்சிருக்கு. இது எல்லாமே கொஞ்சம் தான் நமக்கு குறைச்சிருக்கு. இன்னும் முழுசா நம்ம இந்த வெள்ள பாதிப்புகளை தடுக்கிற அளவுக்கு நம்ம தயாராகலை, அதுதான் உண்மை. ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, இந்த வெள்ள பாதிப்பை அரசு எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படிங்கிறது தான் பல குற்றச்சாட்டுகளையும் கேள்விக்குறியையும் எழுப்பியிருக்கு. செம்பரிம்பாக்கம் ஏரி மாதிரியான ஏரிகள்ல உபரி நீருங்கிறது எவ்வளவு வெளியேற்றப்படுது அப்படிங்கிறத பத்தின செய்திகள்ங்கிறது நியூஸ்ல வெளிவந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல கரண்ட்டுங்கிறது அதை சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது ஆற்றங்கரையோரத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களால செய்திகளை பார்க்க முடியாது, அவங்களுக்கு குறுஞ்செய்திகள் தான் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குறுஞ்செய்திகளும் வரல, எஸ்எம்எஸ் வரல, எவ்வளோ திறந்து விடுறாங்கங்கிற டீட்டெயில்ஸே தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் மைக்கில் சொல்லுவாங்க, இவ்வளோ திறந்து விட போகிறோம், சேஃபாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு உயரமான இடத்துக்கு போயிடுங்கிற மாதிரியான விவரங்கள்லாம் வரும். அதுவும் பெரிய அளவுக்கு எனக்கு வந்த மாதிரியும் தெரியல. அதனால எவ்வளவு திறந்து விடுறாங்க அப்படிங்கிற விவரமே தெரியாம, என்ன நடக்க போகுதுங்கிறதே புரியாம ஆற்றங்கரையோரத்துல இருந்த மக்கள் ஒரு வீதியில தான் உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா மழை பெஞ்சது, திறந்து விட்டுட்டாங்க, வெள்ளம்ங்கிறது தவிர்க்க முடியல, வந்துருச்சு. ஆனா அப்படி வெள்ளம் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கான மீட்பு பணிங்கிறது எந்த அளவுக்கு துரிதமா நடந்துச்சுங்கிறது இன்னொரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எங்கேயுமே அதற்கான பொறுப்பாளர்கள் ஸ்பாட்டுக்கு உடனடியாக சேரவே இல்லை. குறிப்பிட்ட ஏரியாவுடைய கவுன்சிலரோ ஆஃபீஸரோ ஸ்பாட்டுக்கு நேரடியாக என்ன நடக்குது, என்ன மாதிரியான ரெஸ்கியூவை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலே இல்லாமல் ரொம்ப மயான அமைதியில் தான் இந்த ரெஸ்கியூ எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னுடைய அனுபவத்திலேருந்தே சொல்கிறேன்னா, வேளச்சேரிக்கு போய் அம்மாவை எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னு நான் போனப்போ வேளச்சேரியில் போட்டுங்கிறதே இல்லை.
2-3 போட்டு மட்டும்தான் ரெஸ்கியூ டீம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த போட் போய் கேட்டால் நீங்கள் அங்கே கேளுங்க இங்கே கேளுங்கிற மாதிரியான சூழல் தான் இருந்துச்சே தவிர இம்மீடியட்டாக ஒரு போட்டுங்கிறது கிடைக்கல. என்ன பதில் சொன்னாங்கன்னா, தண்ணியில் இறங்கி போங்க, அங்கே மீனவர்கள் போட்டை வச்சு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள யாரையாவது ஹெல்ப்புக்கு கேட்டு நீங்களே காப்பாற்றிக்கோங்க அப்படிங்கிறது தான் பதிலாக கிடச்சிது. தண்ணியில் இறங்கி போட்டை தேடி தெருவாக அலைஞ்சு கடைசியில் ஒரு மீனவர்களுடைய படகு வந்து எனக்கு கிடச்சி அவங்களுடைய உதவி கிடச்சி தான் அம்மா கூட இருந்த மற்றவங்கள பக்கத்து ஃப்ளாட்டில் இருந்தவங்க எல்லாருமே போட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கான வாய்ப்புங்கிறதே அமைஞ்சது. அதுலேயும் அம்மா இருந்த ஏரியாவுக்கு நான் போட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கே சாயந்தரம் 4 மணி ஆயிடுச்சு. அங்கே இருந்தவங்க அத்தனை பேருடைய குரல் என்ன வந்தால், காலையிலேருந்து ஒருத்தர் கூட இந்த பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை, ஃப்ரண்ட்லேயே ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க, பின்பக்கம் இவ்வளோ பேர் இருக்கும், இந்த ஏரியாவுக்குலாம் யாருமே வரலை அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஒரே குறையாக இருந்துச்சு. அங்கேயும் மக்கள் இருக்காங்க, அங்கே என்ன மாதிரியான தேவைகள் இருக்குது, அங்கே போய் பார்க்கணுங்கிறதே செய்யலை. என்ன மாதிரி நிறைய பேர் அங்கே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அங்கே இருக்கவங்க கிட்ட, எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸர் கூட அங்கே இல்லை. அவங்கள வழிகாட்டுறதுக்கு எந்த ஏரியா, எத்தனை பேர் இருக்காங்க, என்ன மாதிரியான போட் அரேஞ்ச் பண்ணோம், இந்த போட்டு ஃபஸ்ட்டு போட்டோம், இந்த போட்டு செகண்ட் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதை ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஒரு ஆஃபீஸரோ இல்லை ஒரு முக்கியமான ஒரு நபரோ அங்கே பொறுப்பில் இல்லை அப்படிங்கிறது இந்த ரெஸ்கியூவை இன்னும் தொய்வடைய தான் வச்சுது. அடுத்து இன்னொரு பெரிய சிக்கல் என்னென்னா, டவரே கிடைக்கல. வழக்கமாக ஒரு நாளைக்கு டவர் இல்லாமல் இருக்கும், மற்ற டைமில் நமக்கு டவருங்கிறது கிடைக்கும். ஆனால் சுத்தமாக செல்ஃபோன் டவருங்கிறது இல்லாததால் கம்யூனிகேட்டே பண்ண முடியல. யாருக்கு ஹெல்ப் இருக்கோ அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி கைட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு இந்த முறை. அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாத ஒரு புதிராகவே இருக்குது. இப்படி வெள்ள பாதிப்புங்கிறது அங்கங்கே இருக்குது, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு மக்கள் போராடிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளேயே சோஷியல் மீடியாவில் மீண்டது சென்னை மீட்டது திமுகன்னு ஹேஷ்டேகை போட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே சென்னை மீண்டுச்சு அப்படிங்கிறது யாருக்குமே புரியாத ஒரு புதிராக இருந்துச்சு. இதுதான் எல்லாருக்கும் கோபத்தையும் கேள்விகளையும் உருவாக்கின முக்கியமான காரணம். பாதிப்புங்கிறது குறைஞ்சிருக்கு, பெரிய அளவுக்கு குறைச்சிருக்கும். பல இடங்களில் பாதிப்புங்கிறது இருக்க தான் செய்யுது. அது எப்படியாவது மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கும். இன்னும் 2-3 நாளில் நிலைமை சரியாயிரும், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு களத்தில் இறங்கி பேச ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா நிலைமை சரியாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு எல்லாமே சரியாயிருச்சு அப்படிங்கிற ஒரு மாயை உருவாக்கப்பட்டது தான் மனசுக்கு கஷ்டமான ஒன்றாவே இருக்குது. இப்படி ஒரு மாயை உருவானதால 2015 எப்படி வாலண்டியர்ஸ்லாம் இறங்கி சேவை செஞ்சாங்களோ அந்த மாதிரியான வாலண்டியர்ஸை 2023 பார்க்கவே முடியல. ஏன்னா ஹெல்ப்புக்குன்னு போய் கேட்டால் அதான் சென்னை மீண்டு எழுந்துட்டு வந்துக்கிட்டு தானே இருக்குது, அது சரியாயிருப்பா, இது என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் கிடைக்கக்கூடிய சூழலுங்கிறது இருந்துச்சு. களத்தில் இறங்கி வாலண்டியரிங் சர்வீஸ் பண்ணுறவங்க கூட அதான் எல்லாம் நிலைமை சரியாயிட்டு இருக்குல்ல, நம்ம ஹெல்ப் பெருசாக தேவைப்படாதுங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் வாலண்டியர்ஸை பார்க்க முடியல. அதையும் தாண்டி வாலண்டியரிங் சர்வீஸில் இறங்கினா ஒரு சில பேர்கிட்ட இருந்து என்ன மாதிரியான பதில்கள் எங்களுக்கு கிடைச்சதுன்னா, நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு போனால் கூட இங்கே பெருசாக ஹெல்ப் தேவைப்படாதுப்பா, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு அரசு அதிகாரிகள்லாம் எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து அங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு போகக்கூடிய சூழலே இல்லை, நியூஸை பார்த்தா தான் தெரியுது டேமேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பதில் சொன்னாங்க. அதனால் வாலண்டியர்ஸே இல்லாமல் நாங்களே நிலைமையை சரி பண்ணோம் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அரசு இயந்திரம் முயற்சி செஞ்சதே தவிர காப்பாற்றுறதுக்கான முயற்சியை பெரிய அளவுக்கு செய்யலை அப்படிங்கிறது தான் நடைமுறை யதார்த்தமாக இருக்குது. எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்குது, அங்கே எவ்வளோ தேவை இருக்குது அப்படின்னு நியாயமான கோரிக்கைகளை யாராவது வச்சாங்கன்னா கூட சோஷியல் மீடியாவில் அவங்கள கட்டிச்சு கொதற ஆரம்பித்தாங்க. ஸோ நியாயமான கோரிக்கைகளுமே பெரிய அளவுக்கு போய் சேரலை. அவங்களுக்கான உதவிகள் வந்து இமிடியேட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே அங்கே கட் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த செயல்பாடு எல்லாமே களத்தில் உண்மையிலேயே இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கும் கெட்ட பெயரை தான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. மழை விடிஞ்சு வெள்ளம் வந்து இன்னைக்கோட 4 நாள் ஆச்சு. ஆனால் இன்னைக்கும் ஸ்கூலை வந்து திறக்காமல் விடுமுறை தான் அறிவிச்சிருக்கு கவர்மெண்ட். அந்த அளவுக்கு பாதிப்புடைய உச்சகட்டம்ங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தெரியுது. ஏன்னா ஸ்கூல்ஸை வந்து திறக்க முடியாது, வீடுகளில் வந்து குழந்தைகள் வர்றதே பெரிய சவாலான ஒன்று தான் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சனால தான் லீவுங்கிறதே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது சென்னை உண்மையிலேயே சரியாயிடுச்சு, சூப்பர் ஆயிடுச்சு, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதும், உண்மையிலேயே தேவைன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறவங்களை போட்டு கண்டமேனிக்கு வசப்படுறதும் என்ன மாதிரியான டிசைன்னு சத்தியமாக புரியவே இல்லை. இந்த மாதிரியான வெள்ள பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் நாங்கள் நிலைமையை உடனே சரி பண்ணிட்டோம் அப்படின்னு ஆளுங்கட்சியும், ஒன்றுமே சரி பண்ணலை அப்படின்னு எதிர்கட்சியும் மாற்றி மாற்றி அரசியல் பண்ணுறதால தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர அங்கே பாதிக்கப்படுறது மக்களுடைய உயிர் அப்படிங்கிறத பற்றி கவலைப்படுறதே கிடையாது. இந்த அரசியலை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுருவோம். நிதர்சனத்துக்கு வருவோம். சென்னை இனிமேல் இப்படித்தான் இருக்க போகுது. ஒவ்வொரு வருஷமும் வெள்ள பாதிப்புங்கிறது இருக்க தான் போகுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பாதிப்புங்கிறது இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்குமே தவிர குறைய வாய்ப்பே கிடையாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நாம் தயாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்படி வெள்ள பாதிப்புல எப்பவுமே இருக்கக்கூடிய சென்னை வாசிகள் கிட்டத்தட்ட இந்த மைண்ட் செட்டுக்கு எப்போ வந்துட்டாங்க. வேளச்சேரியில் அம்மாவை காப்பாற்ற போனப்போ ஒரு ஃப்ளாட்டுக்கு கீழே சொந்தமா ஒருத்தர் போட்டு வாங்கி வச்சிருக்கிறத பார்த்தேன். அவருக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை அப்பப்போ இந்த போட்டில் போய் வாங்கிட்டு வர்றதையும் பார்த்தேன். அந்த அளவுக்கு இனிமேல் இந்த ஏரியாவில் வெள்ளம் வரதான் செய்யும், நம்ம போட்டை வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்காரு. என் மியூசிக் டைரக்டர் கூட சொன்னார், நான் போட்டை வாங்கி வச்சிருக்கேன், வருஷம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதே மாதிரி போட்டை வாங்கி தயாராக வச்சிருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. வெள்ள பாதிப்பில் இருந்த பலருக்கு இதே நிலைமை தான். வேளச்சேரியில் தண்ணி வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு டிஃபால்ட்டாகவே புரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. வேளச்சேரி ஏரியாவுக்கு புதுசாக நாங்கள் போனனால எங்களுக்கு தான் அது புதுசாக இருந்ததே தவிர அவங்களுக்குலாம் அது ரொம்ப பழகுன ஒன்றா தான் இருக்குது. அவங்களோட ஒரே தேவை என்னவா இருந்ததுன்னா, குடிநீர் வேணும், சாப்பிட்றதுக்கு எதாவது வேணும், பால் இருந்தால் தாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்தது. வந்து கூட்டிகிட்டு போங்கங்கிறது கூட அவங்களுடைய கோரிக்கையாக இல்லை. போட் எடுத்துகிட்டு போகும்போதெல்லாம் பால் இருக்கா, குடிதண்ணி இருக்கா அப்படிங்கிறதான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கான விருப்பமே இல்லை. இப்படி தான் இருக்க போகுது, வடிஞ்சவொடனே நிலைமை சரியாயிடும். ஆனால் அதுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் வேணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருந்துச்சு. இப்படி தான் பல ஏரியாவில் சென்னை வாசிகள் பழகிட்டாங்க. இப்படி தான் இருக்க போகுதுன்னு. பழகாதவங்களும் பழக ஆரம்பிச்சிருங்க. இனிமே சென்னை இப்படித்தான் இருக்கும். சென்னை மழைக்கு வெள்ளத்துக்கு நாம் எப்படி தயாராகணும் அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். முடிஞ்ச அளவுக்கு வீடு ஏதாவது சென்னையில் கட்டுறீங்க இல்லை வாங்குறீங்க அப்படின்னா ஹைட்டு ஏற்றி கட்டுங்க. கீழே பார்க்கிங்க்கு ஏற்ற மாதிரி ஸ்பேஸ் விட்டு கட்டுங்க. லிஃப்ட்டை நல்லா வேலை செய்கிற மாதிரி சூழலை ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. லிஃப்ட் ரிப்பேராக இருந்தால் இம்மிடியேட்டாக அதை ரிப்பேர் பண்ணி எப்போவுமே லிஃப்ட்டு வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கிக்கோங்க. வீட்டில் ஒரு இன்வெர்ட்டரை டிஃபால்ட்டாக வாங்கி வச்சுக்காங்க. முடிஞ்சால் கொஞ்சம் கூடுதலாக காசு உங்களால் செலவு பண்ண முடியும்னா சோலார் பேனலை போட்டு வச்சுருங்க. ஃப்ளாட்டில் இருந்தீங்கன்னா ஃப்ளாட் வாசிகள் எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு சோலார் பேனல் போட்டு வச்சுக்கிறது நல்லது. இனிமேல் டிசம்பர் மாதம் நமக்கு இப்படி தான் இருக்க போகுது. அதனால் டிசம்பர் மாதத்தில் உங்களால் வேறு இடத்துக்கு போயிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சூழல் இருந்தால், ஏன்னா இங்கே வேலைங்கிறது நான் தூரத்தில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி கூட என்னால் பண்ண முடியுங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருந்தால் அதை உருவாக்கிக்கிட்டு டிசம்பர் மாதம் இங்கே இல்லாமல் தவிர்த்துட்டிங்கன்னா வெள்ளத்தில் நீங்கள் சிக்கிக்காமல் இருப்பீங்க. அதே மாதிரி டவருங்கிறது இந்த மாதிரியான சூழலில் கிடைக்காது. புயல் வந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. புயல் முடிஞ்சு போனதுக்கப்புறமாவும் டவர் கிடைக்குமா அப்படிங்கிறது கஷ்டம்தான். அதனால் ஒரு லேண்ட்லைனை வீட்டுக்கு வாங்கி வச்சுருங்க. ரொம்ப அவசியமான ஒன்று. அதை நான் இந்த டைம் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் அவசரமாக எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு லேண்ட்லைன் வாங்கி போட்டுட்டோம். வீட்டுக்கு சீக்கிரம் போட்டுருவேன். போடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டுருங்க. ரொம்ப கட்டாய தேவையாக இப்போ இருக்குது. அதே மாதிரி மழை அதிகமாக பெய்யுதுன்னா குடிநீருக்கு தேவையான நீரை மழை நீர்லேருந்து பிடிச்சி வச்சு இந்த வெள்ள பாதிப்பு இருக்கக்கூடிய நாட்களில் குடிநீரை அதை பயன்படுத்திக்கோங்க. சாப்பாடுக்கு தேவையான விஷயங்களையும் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு 5 நாளைக்கு அதுக்குள்ளே நிலைமைங்கிறது சீராயிரும். இதெல்லாம் போக ரொம்ப முக்கியமான ஒன்று, கரண்ட் இல்லாமல் ஒரு 4-5 நாள் இருக்க பழகிக்கணும். கரண்ட் இல்லைன்னு மறுநாள்ல இருந்தே கத்த ஆரம்பிக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு களத்தில் இருக்கிறவங்க தண்ணிக்குள்ளே தான் இருக்காங்க. நம்ம கரண்ட்டை போட்டோம்னா அவங்க ஷாக் அடித்து இறக்கிறதுக்கான சூழலுங்கிறது ஏற்படும். இப்போ இந்த புயல் வெள்ளத்தில் ஒரு சின்ன பையன் இறந்து போயிருக்கான் ஷாக் அடிச்சு. அந்த மாதிரியான மோசமான சூழலை நம்ம உருவாக்கவே கூடாது. கரண்ட் இல்லைன்னா இல்லாமல் இருக்கலாம். ஒரு 5 நாளைக்கு நம்மளால் சமாளிக்க முடியும். குழந்தைகள் பெரியவங்க இருக்கக்கூடிய வீட்டில் கரண்ட் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது சிரமம் தான். ஆனால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. சமாளிக்க முடியும். ஒரு 5-6 நாள் தான் நம்ம சமாளிக்க போகிறோம். சமாளிச்சுட்டா போதும். அதுக்குள்ளே நிலைமைங்கிறது சரியாயிடும். ஆனால் இப்படி சமாளிக்காமல் 2வது நாள் 3வது நாளே பல பேர் வந்து கும்பலாக வந்து சாலை மறியல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்கள் சாலை மறியல் பண்ணுறது உங்களை மாதிரியே பாதிக்கப்பட்டவங்களை தான் அப்படின்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க யாரை காப்பாற்ற ஓடிக்கிட்டு இருக்காங்களோ எங்கே போயிட்டு இருக்காங்களோங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் சாலை மறியல் பண்ணுற அளவுக்கான பிரச்சனையாக இது கிடையாது. 5 நாள் 6 நாளில் நிலைமைங்கிறது சரியாயிடும். இதெல்லாம் மக்கள் செய்ய வேண்டிய விஷயம்னா அரசு செய்ய வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி மழைநீர் வடிகால்கள் மட்டும் பத்தாது. வெள்ள பாதிப்பை தடுக்கக்கூடிய தொலைநோக்கு திட்டங்களை நம்ம உருவாக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீர்த்தேக்கங்களை இன்னும் அழிக்காமல் பார்த்துக்கணும். அழிந்து போன நீர்த்தேக்கங்களை முடிந்த அளவுக்கு மீட்டெடுக்கிறதுக்கும் முயற்சிக்கணும். அதே மாதிரி புது குடியிருப்புகளை உருவாக்குறாங்கன்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட்லேருந்து சீவேஜ் மேனேஜ்மெண்ட் வரைக்குமான பக்கா பிளானிங்கோட அந்த ஏரியாக்களை உருவாக்க வேண்டியது அவசியம். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான பேரிடர் ஏற்படும் போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி மக்கள் மீடியான்னு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அதிலிருந்து மீண்டு எழறதுக்கான முயற்சிகளை செய்யணும். அதை விட்டுட்டு அதை மூடி மறைக்கிறதோ குற்றம் சாட்டி அதை வச்சு அரசியல் பண்ணுறதோ எந்த வகையிலையும் பிரயோஜனம் இல்லை. அது நமக்கு இன்னும் பல இழப்புகளை தான் உருவாக்கி தரும். நடந்து முடிஞ்சு அதுலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா உட்காந்து வேணால் பேசலாம். நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதை வச்சு அரசியல் பண்ணுறதுங்கிறது சரியானதாக இருக்காது. அது இரு கட்சிகளுக்குமே பொருந்தும்.
இரு கட்சி ஆதரவாளர்களுக்கு பொருந்தும். ஏன்னா பாதிக்கப்படுறது நாங்கள் தான். சரி, ஓகே பீக்கி பஸ், குறிப்பாக சென்னை பீக்கி பஸ்ஸுக்கு மழை வெள்ள பற்றின ஒரு பெரிய புரிதலுங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். மழை வெள்ளத்தை பற்றின இன்னும் அதிகமான புரிதல் ஏற்படணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இது போய் சேரும். இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏன்ப்பா அவ்வளோ தூரம் அம்மாவை காப்பாற்ற போனேன், போட்லலாம் போயிருக்க, வீடியோ எடுத்துருக்கலாம், ஃபோட்டோ எடுத்துருக்கலாமே அப்படின்னு அக்கறையோடு கேட்குறவங்களும் இருப்பீங்க. நீ சும்மா சொல்கிற, அங்கே தண்ணியே இருந்திருக்காது, வீடியோ எடுத்தினா மாட்டிப்பேங்கிறது தானே எடுக்காமல் இருந்திருப்ப அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. என்னங்க பண்ணுறது, எங்கே போனாலும் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற வீலாக்கிங் மைண்ட் செட் நமக்கு வர மாட்டேங்குது. எப்படா அம்மாவை காப்பாற்றுறது, பிரச்சனையை சமாளிக்கிறதுங்கிறது மட்டும்தான் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சே தவிர பாத்ரூம் டூர் பண்ணுற மாதிரியான மைண்டுங்கிறது நமக்கு வர மாட்டேங்குது. இன்னும் நிறைய பயிற்சி தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒன்று சென்னையை பற்றி சொல்லணும்னா, சென்னை இதை விட பல சிக்கல்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் அதோடைய வரலாறு முழுக்க இருந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கிட்டு அதிலிருந்து மீண்டு எழுந்து வந்து கம்பீரமாக நிற்கக்கூடிய ஒரு நகரமாக தான் சென்னைங்கிறது எப்போவுமே இருந்திருக்கு. அந்த சென்னை நகரத்தை அந்த மாதிரி சரிவில் விழவிடாமல் தான் சென்னை வாசிகளும் எப்போவுமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சிக்கல்லேருந்து சென்னை கண்டிப்பாக மீண்டலும் அதை விட கம்பீரமாக எப்போவும் நிலைச்சு நிற்கும். சரி, ஓகே பீக்கி பஸ், அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.